வணக்கம் ரயில்வே தமிழன். இந்தியன் கோஸ்ட் கார்ட்லேருந்து அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் ஃபார் ஜென்ரல் டியூட்டி அப்படின்ற ஜாபுக்கான ஒரு ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் ட்ரைவ் வந்து கூடிய விரைவில் நடக்க போகுது. அந்த ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் ட்ரைவுக்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, ஏஜ் லிமிட் என்ன, கேட்டகரி வைஸ் எத்தனை நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் இருக்குது, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும், எப்படி அப்ளை பண்ணணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் ரெண்டு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. முதல் முக்கியமான பாயிண்ட்டு, இது கண்டிப்பாக வந்து மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ண முடியாது. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட், எஸ்சி எஸ்டி ஓபிசி கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இதை அப்ளை பண்ணலாம், அதர் கேட்டகரி கேண்டிடேட்ஸ் இதை அப்ளை பண்ண முடியாது. இந்தியன் கோஸ்ட் கார்டில் அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் ஃபார் ஜென்ரல் டியூட்டி அப்படின்ற இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஏ கெசட்டட் ஆஃபீஸர் ரேங்கிங் உள்ள ஒரு போஸ்டிங். ஜாயின் பண்ணிட்டாலே போதும், நம்மளோட க்ரோத்தை பற்றி நம்ம யோசிக்க தேவையே இல்லை. நம்ம க்ரோத் ஆட்டோமேட்டிக்காக வேறு லெவலில் இருக்கும். பிரான்ச் அண்ட் எலிஜிபிலிட்டின்னு பார்க்கும்போது பிரான்ச் வந்து ஜென்ரல் டியூட்டி. ஏஜ் லிமிட் வந்து 20 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் கம்பல்சரி மேல் கேண்டிடேட்ஸாக மட்டும்தான் இருக்கணும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வரும்பொழுது நீங்கள் பேச்சுலர்ஸ் டிகிரி மினிமம் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். அதில் 60% மார்க்ஸ் கம்பல்சரியாக வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம 10th 12th இல்லைனா இன்டர்மீடியட் படிக்கிறப்போ மேக்ஸும் ஃபிசிக்ஸும் ஒரு கம்பல்சரி சப்ஜெக்டாக இருக்கணும். அந்த ரெண்டு சப்ஜெக்ட்லையுமே வந்து பார்த்திங்கன்னா 60% மார்க்ஸ் நம்ம வாங்கியிருக்கணும். இன்கேஸ் நீங்கள் 10th 12th இன்டர்மீடியட் படிக்கிறப்போ மேக்ஸும் ஃபிசிக்ஸும் ஒரு சப்ஜெக்டாக நீங்கள் படிக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. அப்பர் ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு 5 வருஷமும் ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு 3 வருஷமும் சொல்லியிருக்காங்க. அடுத்து 60% மினிமம் மார்க்ஸ் வந்து வாங்கணும் கம்பல்சரியாக சொல்லியிருந்தாங்க. எஸ்சி எஸ்சி கேண்டிடேட்ஸ்க்கு அதுலேருந்து ஒரு 5% மார்க்ஸ் வந்து கம்மியாக வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது டிகிரியில் மட்டும்தான், 12th சர்டிஃபிகேட்டில் இது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. வேகன்சிஸ் கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து 25. இதில் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் நம்ம நோட் பண்ண வேண்டியது இருக்குது. அதையும் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இனிஷியலாக பார்த்துடலாம். இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 21 டிசம்பர் அதிகாலையில் ஆரம்பித்து 27 டிசம்பர் மிட் நைட் வரைக்கும் இந்த லிங்க் வந்து ஆக்டிவாக இருக்கும். 7 நாள் தான் வந்து இந்த ஜாபுக்காக அப்ளை பண்ண முடியும். ஸோ குறுகிய காலம் தான், ரொம்ப லேட் பண்ணாமல் 21 டிசம்பர்லேயே வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ என்னென்ன முக்கியமான ஸ்டெப்ஸ் நம்ம நோட் பண்ணணும் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடின்னு பார்த்துக்கலாம். கேண்டிடேட்டோட பேர், அப்பா அம்மா பேர், இல்லைனா வந்து அவங்களோட டேட் ஆஃப் பர்த், இது எல்லாமே 10th சர்டிஃபிகேட்டில் என்ன கொடுத்துருக்கோ அதுதான் எல்லா த்ரூ அவுட் அப்ளிகேஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 12th சரி டிகிரிலையும் சரி நீங்கள் வந்து மினிமம் 60% மார்க்ஸ் கம்பல்சரி வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. இன்கேஸ் நீங்கள் வந்து 59.70 மார்க் எடுத்திருக்கீங்க, அந்த மார்க்கை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி 60% கன்சிடர் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிடக்கூடாது. யூஸ் இல்லாத இமெயில் ஐடியோ மொபைல் நம்பரோ கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த கரஸ்பாண்டன்ஸும் வராது. கரண்ட் அட்ரஸ் இல்லைனா பெர்மனன்ட் அட்ரஸ், உங்களோட கேஸ்ட் இல்லைனா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி நான் கிரீமியில் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் 3 வருஷத்துக்கு பழசாக இருக்கக்கூடாது. இன்கேஸ் பழசாக இருந்துச்சு அப்படின்னா புதுசாக வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அதை தான் நீங்கள் வந்து கொண்டு போய் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம ஆன்லைன் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்துடலாம். கொடுத்துருக்கக்கூடிய இந்த வெப்சைட் www.joinindiancoastguard.gov.in அப்படின்ற இந்த வெப்சைட்டை தான் கிளிக் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் 02/2021 பேட்ச் எஸ்ஆர்டின்றது ஒரு ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் ட்ரைவோட ஷார்ட் ஃபார்ம் தான். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் போஸ்ட் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் ஃபார் ஜென்ரல் டியூட்டி மேல் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் அக்ரீன் கொடுத்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஆஸ்ட்ரிக்ஸ் சிம்பிள் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா ஃபீல்ட்ஸுமே நீங்கள் கண்டிப்பாக ஃபில் பண்ணி ஆகணும். உங்களோட ஃபோட்டோகிராஃபும் சிக்னேச்சரும் வந்து JPEG ஃபார்மெட்டில் கம்பல்சரியாக இருக்கணும். 20 dpi இருக்கணும். ஃபோட்டோகிராஃப் வந்து 10 kbலேருந்து 40 kbக்குள்ளே அவங்களோட சைஸ் இருக்கணும். சிக்னேச்சர் வந்து 10 kbலேருந்து 30 kbக்குள்ளே அவங்களோட சிக்னேச்சர் சைஸ் இருக்கணும். ஆன்லைன் அப்ளிகேஷனை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷனில் ரெஜிஸ்டர் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அதை தவறாமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் அட்மிட் கார்டு வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு அதுதான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அட்மிட் கார்டோட டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து 6th ஜனவரிலேருந்து உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும். ஸோ இந்த கொடுத்துருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ரெஜிஸ்டர் நம்பரை வச்சு தான் நீங்கள் அதை போய் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும்தான் வந்து அந்த அட்மிட் கார்டு வரும். எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவை மீட் பண்ணாத கேண்டிடேட்ஸ்க்கு அவங்களுக்கு அந்த டவுன்லோட் பண்ண முடியாது. அதுக்கு பதில் அவங்களுக்கு ஒரு ரிஜெக்ஷன் ஸ்லிப்னு வரும். ரிஜெக்ஷன் ஸ்லிப்பில் ஏன் அவங்க ரிஜெக்ட் பண்ணப்பட்டாங்கன்ற காரணத்தோடு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அட்மிட் கார்டு வந்துச்சு அப்படின்னா வந்து 2 காப்பி ஆஃப் அட்மிட் கார்டு வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அட்மிட் கார்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முடிஞ்ச அதுக்கப்புறம் எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸும் ஒரு ஃபைலில், இன்னொரு ஃபைலில் அட்மிட் கார்டோட காப்பி, அதுக்கப்புறம் உங்களோட ஜெராக்ஸ் காப்பி, எல்லா சர்டிஃபிகேட்ஸோட ஜெராக்ஸ் காப்பின்னு சொல்லி 2 காப்பி நீங்கள் தனித்தனியாக வச்சுக்கோங்க.
ஸோ என்னென்ன லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 காப்பி ஆஃப் கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டட் ப்ரீ ஃபில்டு ஆன்லைன் அட்மிட் கார்டு. அந்த அட்மிட் கார்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, அந்த அட்மிட் கார்டை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கலர் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுவும் வந்து ப்ளூ பேக்ரவுண்டில் மறந்துடாதீங்க. அதுவும் 3 மாதத்துக்கு பழசாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஒரிஜினல் கிளாஸ் 10th பாஸ் சர்டிஃபிகேட், அப்புறம் மார்க் ஷீட்டு, அப்புறம் கிளாஸ் 12th பாஸ் சர்டிஃபிகேட் மார்க் ஷீட், ஒரிஜினல் டிகிரி சர்டிஃபிகேட், செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட்ஸ் கம்பல்சரியாக கொண்டு வந்திருக்கணும். சிஜிபிஏ இல்லைனா சிபிஏ கன்வர்ஷன் பர்சன்டேஜோட அந்த மார்க்ஸ் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி, எதர் பாஸ்போர்ட், டிரைவிங் லைசன்ஸ், ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, இது எல்லாமே கொண்டு வரலான்னு சொல்லியிருக்காங்க. கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் நான் கிரிமினல் லேயர் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி SC/ST கேண்டிடேட்ஸ்க்கு அவங்களோட ஒரிஜினல் கேஸ்ட் சர்டிஃபிகேட் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிலிமினரி செலெக்ஷன் எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மென்டல் எபிலிட்டி டெஸ்ட் இல்லைனா காக்னிட்டிவ் ஆப்டிடியூட் டெஸ்ட்னு ஒன்று இருக்கும். அதோட சேர்த்து பிக்சர் பெர்செப்ஷன் அப்புறம் டிஸ்கஷன் டெஸ்ட்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதெல்லாம் கம்பல்சரி. இதெல்லாமே வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும், அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிக்சர் பர்செப்ஷன் இல்லைனா டிஸ்கஷன் டெஸ்ட், இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் வந்து இங்கிலீஷில் ஒரு குரூப் டிஸ்கஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கேஸ் வந்து உங்களால் இங்கிலீஷில் பேச முடியல, உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஒரு கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஹிந்தியில் கூட வந்து ஃப்ரீயாக பேசலாம். பே ஸ்கேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் கமாண்டன்ட்கான பே ஸ்கேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா 56,100. அடுத்தடுத்த ரேங்கிங்கில் நீங்கள் போயிட்டே இருப்பீங்க ஜாயின் பண்ணதுக்கப்புறம். ஸோ உங்களோட க்ரோத் வந்து டைரக்டர் ஜெனரல் வரைக்கும் கூட உங்களோட க்ரோத் இருக்கும். இந்த பர்டிகுலர் நோட்டிஃபிகேஷனோட PDF டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஜாப் அப்ளை பண்ணுற அந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான ஃபார்முக்கான லிங்க்குமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். மறக்காமல் இதை கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷன் PDF வந்து ஒரு இடம் வந்து தரவாக வாசிச்சுக்கோங்க. வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் கண்டிப்பாக வந்து உங்களை மீட் பண்ணுறோம். நன்றி. ரயில்வே தமிழன்.